Good morning, one and all present here. So I am P. Muthuswamy, Physics faculty for Neet of Shri Vidhyabharathi Neet Coaching Center, Sakrambalayam, Namakkal. So today my topic is dual nature of light. So light naturally having 6 type of properties. One is reflection, refraction, scattering. So fourth is diffraction, fifth one is interference, and finally polarization. So there are 6 different type of properties for light. At the same time, light is a 6th property. At the same time, sound having only 5 properties only there. So there is no polarization phenomena for sound. This is important. So sound does not have polarization phenomena, only 5 phenomena. So light is a dual nature of light is a particle nature. At the same time, this is one handle. The light ray is coming like that. Light ray coming means photon particles are coming from this flame. When photon particle is breaking, this is called wave nature. This is particle nature phenomena. This is wave nature phenomena. So in which photon particle odanja, it will take wave nature. That is called particle nature. That is important. So there are 2 different type of energy formula. One is E equal to mc squared. This is a mass. So this formula can be applied for only particle nature of photon. This is E equal to h nu, hc by lambda. This is a wavelength. This formula can be applied for only wave nature phenomena. This is important. So photon particle எப்ப உடையும் அப்படினா, this is Albert Einstein என்ன சொல்றாருன்னா, so thickness of the material 0.03 millimeter less than or equal to 0.03 millimeter thickness இருந்தா the photon particle will break. thickness இருக்கும்போது அந்த photon particle உடையும். So thickness of the material இது ரொம்ப ரொம்ப important. thickness of the material so less than or equal to 0.03 millimeter na and the photon வந்து piece உடைஞ்சிரும். that it will take as a wave nature phenomena. So the 3 phenomena, reflection, refraction, scattering, இந்த 3 phenomena photon particle will not break. இதுல photon particle உடையாது. அதனால it is called a particle nature phenomena ன்னு சொல்றோம். Then at the same time இது wave nature. இப்போ photon உடைஞ்சா மட்டும் it will take wave nature phenomena. இப்போ for example diffraction. So diffraction means so D for diffraction. So this is a one dimensional phenomena. அதாவது for example diffraction என்ன, so CD showing நம்ம ஒரு क्वेश्चन பார்த்திருப்போம் நீட் ஜேல, CD showing 7 colors due to diffraction அப்படி சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். CD showing 7 colors due to diffraction. This is the question number 1. At the same time, so bubbles also showing 7 color due to interference. Soap bubble வந்து பாத்தீங்கன்னா due to interference of light. இது வந்து பாத்தீங்கன்னா 2 dimensional. அப்ப soap bubble. At the same time, so வானவில் rainbow also showing 7 color due to scattering of phenomena. Rainbow also showing 7 color due to scattering phenomena. But here the first CD showing 7 color, so rainbow also CD showing 7 color, rainbow also 7 color. Then soap bubble also 7 color. So soap bubble is interference, CD showing is a one dimensional, that is called due to diffraction. Rainbow is scattering. This is a phenomena. This is important concept explained by Albert Einstein to the Thomas Young. First of all, so scattering is a particle nature phenomena. This is not wave nature phenomena. This is a raindrop. In the thickness of the raindrop வந்து பாத்தீங்கன்னா 0.03 millimeter விட greater than 0.03 millimeter. thickness of the raindrop வந்து 0.03 millimeter விட அதிகமா இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுங்க, அந்த white photon will not break from sun. சூரியனிட்ட இருந்து வர white photon பீஸா உடையாது. அதனால அப்ப என்ன பண்ணும், white photon வந்து ஏலா பிரிஞ்சு நிக்கும். that is called rainbow scattering. So rainbow scattering la photon particle will not break. என்ன காரணம், அந்த thickness of the raindrop greater than 0.03 millimeter. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன இன்ஃபர்மேஷன் என்ன, ஒரு ஃபோட்டான் 0.03 millimeter thickness, அதை விட கம்மியாக இருக்கிற திக்னஸ் இருந்தால் அந்த ஃபோட்டான் வில் பிரேக். திஸ் இஸ் த
ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தாமஸ் யங்குக்கு சொன்ன இன்ஃபர்மேஷன். அப்போது ரெயின் ட்ராப்போடைய திக்னஸ் வந்து கிரேட்டர் தென் 0.03 மில்லிமீட்டர். அப்போ அந்த ஒயிட் ஃபோட்டோன் வில் நாட் பிரேக். ஸோ ஆனால் ஏழும் தனியாக லைன் கட்டி பிரித்து நிற்கும். வயலட், இண்டிகோ, ப்ளூ, கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட் அப்படி. தட் இஸ் கால்டு பார்ட்டிகல் நேச்சர் ஃபினாமினா. திஸ் இஸ் ஒன் இன்ஃபர்மேஷன். அட் த சேம் டைம் சிடி ஆல்சோ ஷோயிங் 7 கலர். இப்போ பஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னால் சிடி டேர்ன் ஆகிட்டு இருக்கும், 7 கலர் இருக்கும். திஸ் இஸ் அ சிடி. இதில் we can observe the circles. இது வந்து சர்க்கிள்ஸ். இந்த சர்க்கிளோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 0.01 மில்லிமீட்டர். நேச்சுரலாகவே இந்த திக்னஸ் ஆஃப் த சர்க்கிள் வந்து 0.01 மில்லிமீட்டர். அப்போ ஒரு ஒயிட் ஃபோட்டோன் விழும்போது பீஸாக வில் பிரேக். ஸோ பீஸாக உடையும். ஸோ திஸ் இஸ் வேவ் நேச்சர் ஃபினாமினா. திஸ் இஸ் வேவ் நேச்சர் ஃபினாமினா. அப்போது 1 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா டைஃப்ராக்ஷன், 1 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா டைஃப்ராக்ஷன், 2 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா தட் இஸ் கால்டு இன்டர்ஃபரன்ஸ். இதுதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன இன்ஃபர்மேஷன். அப்போது திஸ் இஸ் a soap bubble. This is soap bubble. Soap bubble also showing 7 colors due to interference of light அப்படின்னு சொல்லுவாங்க. But this is a soap bubble. இது not a bubble, not thickness of bubble. அந்த soap bubble உடைய லேயருடைய திக்னஸ். இந்த லேயர் நாட் திக்னஸ் ஆஃப் த பபுள். பபுளோட திக்னஸ் பற்றி நான் பேச வரலைங்க. இந்த லேயரோட திக்னஸ் வந்து பார்த்தோன்னா நேச்சுரலி லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0.03 மில்லிமீட்டர் அவ்வளோதான் இருக்கும். அப்போ இது மேலே ஒரு ஃபோட்டோன் உடைஞ்சா இந்த ஒயிட் ஃபோட்டோன் வில் பிரேக் இன்டு 7 பீஸாக ஃபோட்டோன் உடையும். அப்போ தட் இஸ் கால்டு வேவ் நேச்சர். அப்போது இந்த சோப் பபுள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஹாலோவாக இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா சோப்போட பபுள் வந்து ஹாலோ, அது 2 டைமென்ஷனல். அப்போது 2 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா இன்டர்ஃபரன்ஸ், 1 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா டைஃப்ராக்ஷன். அதாவது ஈஸியாக ஞாபகம் எப்படி வச்சுக்கலாங்க, சிடி சொல்கிறோம். டி ஃபார் டைஃப்ராக்ஷன், சிடி ஷோயிங் 7 கலர்ஸ் டியூ டு டைஃப்ராக்ஷன். அப்போது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ரொம்ப தெளிவாக என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல, சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னால் ஒரு வீடியோவில். ஸோ ஃபிசிக்ஸ் இஸ் வெரி டஃப். ஓகே, அட் த சேம் டைம் அந்த சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் ஃபிசிக்ஸோட ஒரு ஈஸியான சப்ஜெக்ட் எதுவும் கிடையாது. ஸோ இங்கே சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு ஃபோட்டோன் வந்து லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0.03 மில்லிமீட்டர் திக்னஸ் இருக்கிற மெட்டீரியலை மீட் பண்ணால் அந்த ஃபோட்டோன் பீஸாக உடையும். தட் இஸ் கால்டு வேவ் நேச்சர். அதுதான் வேவ் நேச்சர். இப்போ சாக் பீஸ் இருக்குது, திஸ் இஸ் கால்டு பார்ட்டிகல் நேச்சர். இதை தூளாக உடைச்சு ஊதுனா என்ன ஆகும், இட் வில் டேக் ஆல் டைரக்ஷன் போகும். தட் இஸ் கால்டு வேவ் நேச்சர். அப்போது 1 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா டைஃப்ராக்ஷன், 2 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா இன்டர்ஃபரன்ஸ். உடையாமல் ஒரு அந்த ஃபோட்டோன் பீஸாக உடையாமல் அந்த ஒயிட் ஃபோட்டோன் வயலட், இண்டிகோ, ப்ளூ, கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட், அந்த வயலட், இண்டிகோ, ப்ளூ, கிரீன், எல்லோ, ஆரஞ்சு, ரெட் இந்த 7 கலர் ஃபோட்டோவும் உடையாமல் தனித்தனியாக செப்பரேட் ஆகிருந்தால் தட் இஸ் கால்டு ரெயின்போ. திஸ் இஸ் கால்டு ஸ்கேட்டரிங் ஃபினாமினான்னு சொல்கிறோம். அனதர் ஒன் எக்ஸாம்பிள், அந்த ஈரமான தார் ரோடில் ஒரு ஆயில் ட்ராப் இருந்தால் தட் இஸ் ஆல்சோ ஷோயிங் 7 கலர். அப்போது ஆயில் ட்ராப், அப்போது திஸ் ஒரு ஈரமான தார் ரோடு அப்படின்னா ஆயில் ட்ராப் வந்து நேச்சுரலி வந்து பார்த்தீங்கன்னா 3 டைமென்ஷனில், இந்த தார் ரோடில் வரும்போது அது 2 டைமென்ஷனாக மாறிடும். அதனுடைய திக்னஸ் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 0.03 மில்லிமீட்டர். அப்போ அது 2 டைமென்ஷனல். ஈரமான தார் ரோடில் ஆயில் ட்ராப் இருந்தால் ஸோ அங்கே தட் இஸ் ஆல்சோ 2 டைமென்ஷனல். அப்போது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் 2 டைமென்ஷனில் ஃபோட்டோன் உடைஞ்சா தட் இஸ் கால்டு இன்டர்ஃபரன்ஸ் ஃபினாமினா. அப்போது திஸ் அ பேசிக் சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னா ஈக்குவல் டு mc², எனர்ஜி இது பார்ட்டிகல் நேச்சர் எனர்ஜி ஃபார்முலா, இது வேவ் நேச்சர் எனர்ஜி ஃபார்முலா. ஓகேங்களா? இந்த சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் இதிலிருந்து ப்ராப்ளம் வி கேன் ஈஸிலி சால்வ். ஓகேங்களா? தேங்க்யூ வெரி மச்.